மறப்பதா? இளம் வயதில் இருந்து அவள் என்ன, அவளே ஒரு பூ போல் தான் இருப்பாள். தூய்மையான வெண்ணிறப்பூ. நான் பட்டத்து இளவரசன், அவள் கோவிலில் பாடும் பெண். எங்களுக்கு எதிராக சோழ நாட்டு அரச குலமே தடையாக இருந்தது. என் தந்தை என்னை எச்சரித்தார், நான் எதையும் செவிக்கொள்ளவில்லை. ஒரு நாள் அவள் மறைந்து போனார். அரசைதான் வீரர்களை அனுப்பி அவளை விரட்டி அடித்தார். என் வாழ்க்கையை அழித்தாய். உன் நன்மைக்காக தான். உனக்கு பொறாமை. அவள் அழகியும் அறிவையும் கண்டு உனக்கு காழ்ப்பு. அவள் ஒரு அநாதை. யாருடைய மகள் என்றே தெரியாத ஒருத்தி சோழ நாட்டு அரசியாக ஆகக்கூடாது. அவளை என்னிடமிருந்து பிரித்து என்னை மிருகமாக்கினாய். சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறாள். எனக்கு தெரியாதா? அவள் இப்படி என்னை மறந்தாள். ஒரு காலத்தில் என்னை காதலிப்பதாக சொன்னவள், பிறகு வீரப்பாண்டியனை காதலித்து அவனை காப்பாற்ற முயன்றவள், இன்று தொன்று கிழவனை மறந்து கொள்ள எவ்வாறு சம்மதித்தாள்?